வணக்கம். இன்று 13/12/2021 கார்த்திகை 27. இன்று காலை நிலவரப்படி வானிலை. தமிழக கடற்கரையை அரண்போல் காத்து நிற்கும் உயரழுத்தம். ஆம், வட இந்திய பெருங்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் நிகழ்விற்கான வாய்ப்புகளை சிதறடிக்கும் அமைப்பாக நிற்கிறது இவ்வுயரழுத்தம். இல்லையேல் கடந்த கால ஒக்கி தானே போன்ற நிகழ்வுகளை நினைவுபடுத்தியிருக்கக்கூடும். எனினும் அடுத்து வரும் நாட்களில் தாய்லாந்து வளைகுடா பிரிவு குளிர்காற்று குவிப்பு குறைய வாய்ப்பிருக்கிறது. விளைவு இலங்கை வரையிலான உயரழுத்த நீட்சி குறையும். கிழக்கு திசை காற்று அதிகரிக்கும். தென்சீன கடல் நிகழ்வு தென்கிழக்கு வங்கக்கடலுக்கு வர வாய்ப்பு ஏற்படும். மீண்டும் மழை வாய்ப்புகள் டிசம்பர் 18 முதல் டிசம்பர் 22 ஏற்படலாம். இது எனது முந்தைய அனைத்து பதிவுகளிலும் குறிப்பிட்டு வருவதுதான். இன்றைய வானிலை நேற்று போல் சீரான வெப்பச்சலனம் நீடிக்கிறது. விளைவு சென்னை உட்பட அனைத்து கடலோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், வட இலங்கை பகுதியில் குறுகிய நேர சாரல் மழைக்கு வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக குமரி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள், திருவனந்தபுரம், கொல்லம் சுற்றுவட்டார பகுதிகளில் மற்றும் தென் இலங்கையினுடைய மேற்கு பகுதிகளில் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்கலாம். தொடர்ந்து இணைப்பில் இருந்தமைக்கு நன்றி. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி.